என் அன்பு நண்பர் ஞானவடிவேலன் காலம் அறிந்த ஞானக் கவிஞர், அறிவுக்கும் அழகு கவிதைக்கும் பாலமாக, அறிவுக்கும் அழகு தமிழ் கவிதைக்கும் பாலமாக காணப்படுகிற கவிஞர் பெருமகனார். தும்பி என்றொரு தமிழ் மன்றம் வாயிலாக தம்பி இவர் நல்ல தமிழ் பணி ஆற்றுகிறார். நம்பி இவரிடத்தில் நற்கவிதை கேட்கலாம். பொங்கல் நமக்கெல்லாம் பரிசாய் தந்தது சென்னல் என்று இவர் சொல்லப் போகிறார். எப்போதும் போல இவர் கவிதை இனிக்கும், எவரதும் மனதிலும் இன்பத்தை சேர்க்கும். கவிஞர் மாவு ஞானவடிவேலன் அவர்கள். இருளினை வறுமை நோயை இடறுவேன், என் உடல் மேல் உருள்கின்ற பகைக்குன்றை நான் ஒருவனே எதிர்ப்பேன். நீயோ கருமான்சை படையின் வீடு, நான் அங்கோர் மறவன். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி. அன்னை தமிழை உன்னம் வணங்குகிறேன். அரங்கம் நிறைந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, தொடர்ந்து தமிழ்ப்படி செய்யும் டிடி தொலைக்காட்சி அன்பர்களே, அனைவருக்கும் என் வணக்கம். வண்ண கவியரங்கின் வளமார் தலைமையே, என்ன சிந்தனையில் ஏற்றமிகு கலை மாமணியே, ஏர்வாடி ஊருக்கு இலக்கிய புகழ் சேர்த்த ஏர்வாடி ஊருக்கு இலக்கிய புகழ் சேர்த்த பாரத வங்கியின் பைந்தமிழ் பேழையே, பாட்டு பறவைகளின் வேடந்தாங்களே, புகழ் நாட்டும் இந்த கவியரங்கின் நாயகரே, உங்களை வணங்குகிறேன். தித்திக்கும் பொங்கல், தீந்தமிழ் நாட்டுப் பொங்கல், எத்திக்கும் போற்றுகின்ற எழிலார் தைப்பொங்கல், சித்திக்கும் பெருவாழ்வு, சித்திக்கும் பெருவாழ்வு, புத்துணர்வு, மங்களங்கள் என புத்திக்குள் புகும் வண்ணம் புலவர்கள் கவி சொன்னீர். உயர்ந்த சான்றோரே, உம்மை வணங்குகிறேன். உலகத் தமிழர்கள் உங்களுக்கும் என் வணக்கம். புதுப்பானை, புதுப்பொங்கல், புத்தாடை, பூங்கரும்பு, புது மஞ்சள், பூக்கோளம், புது வண்ணம் எங்கெங்கும் அத்தனையும் புதிதாக்கி அகமெல்லாம் புன்னகையே. தைத்திங்கள் தரும் நன்னாள், தமிழருக்கு இது பொன்னாள். அறுவடைக்கு பின்னாலே முகிழ்க்கின்ற நன்னாள், அறுவடைக்கு பின்னாலே முகிழ்க்கின்ற நன்னாள், கதிர் விளைத்து தருகின்ற புது நெல்லால் பொழியும் நாள், கதிர் விளைத்து தருகின்ற புது நெல்லால் பொழியும் நாள் இப்பொங்கல் நாள். அனைவருக்கும் என் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வந்தது, புது நெல் தந்தது. பொங்கல் வந்தது, புது நெல் தந்தது. புது நெல் வந்ததால் இப்பொங்கல் சிறந்தது. கவித்தலைவர் அவர்களே, இந்த கவியரங்கை எண்ணிக்கொண்டே கண்ணெயர்ந்து விட்டேன். கவியரங்கை எண்ணிக்கொண்டே கண்ணெயர்ந்து விட்டேன். நேற்றின் கனவில் நெல்மணி வந்தது, நேற்றின் கனவில் நெல்மணி வந்தது. தங்க கவிஞனே, பொங்கல் திருநாளில் புதுநெல் பற்றி கவிபாட புறப்படுகின்றாயா? பொதிகை தொலைக்காட்சி புகழ்மிகு நிகழ்ச்சியில் புவனமறிய கூறுக இதனை என்றது. பொதிகை தொலைக்காட்சி புகழ்மிகு நிகழ்ச்சியில் இந்த புவனமறிய கூறுக இதனை என்றது. நெல்லின் பெருமை சொல்லில் அடங்குமா? இப்போது நெல் பேசுகிறது. நெல்லின் பெருமை சொல்லில் அடங்குமா? வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கொடி உயரும். நெல் உயர்ந்தால்தான் இந்த கொடிகள் உயரும். இப்போது நெல் பேசுகிறது. தென்னை மூங்கில் கமுகினைப் போல நான் ஓர் புல்வகை, ஓர்விதை தாவரம். என்று பிறந்தேன் என்பதை மறந்தேன், என் கால பேரேடு காணாமல் போய்விட்டது. நான் என்று பிறந்தேன் என்பதை மறந்தேன், என் கால பேரேடு காணாமல் போய்விட்டது. தமிழும் நானும் தமக்கைகள் எனக்குள், தமிழும் நானும் தமக்கைகள் எனக்குள். உள்ளம் வளர்ப்பது தமிழ், உடலை வளர்ப்பது நான். உள்ளம் வளர்ப்பது தமிழ், உடலை வளர்ப்பது நான். எண்ணிலா வகைகள் எமக்குள் உண்டு. இந்திய அளவில் 2 லட்சம் நெல் வகை, இந்திய அளவில் 2 லட்சம். ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு விருந்து, ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு மருந்து.
கவ்விய நோயை காணாமல் போக்கும் காட்டு யானை நெல் 8 அடி வளரும். யானை புகுந்தாலும் யாருக்கும் தெரியாது. ஏருக்குள் விளையும் மடுமுழுங்கி வகை நீர்மேல் தாமரை நிற்பது போல் நிற்கும். இலக்கியம் பேசும் கருடன் சம்பா இரும்பை கரைக்கும் கருங்குருவை. இப்படி வகைகள் எத்தனை எத்தனை. நதி பெயர் உண்டு, நல்லோர் பெயர் உண்டு, நடிகைகள் பெயர் கூட நெல்லுக்கு உண்டு, மிருகம் பெயர் உண்டு. இப்படி வகைகள் எத்தனை எத்தனை. நெல் பேசுகிறது. வண்டல் நிலமாய் பார்த்து வளர்வேன், வண்டல் நிலமாய் பார்த்து வளர்வேன். சேரிடம் அறிந்தே சேர்வது என் தொழில். சேரிடம் அறிந்து சேர்வது என் தொழில். சேறு இருக்கும் இடம் அறிந்தே சேர்வது என் தொழில். ஒரு விதை விதைத்தால் 1000 தருவேன். தலை கனத்தாலும் தாழ்ந்தே இருப்பேன். அதை பணிவுக்கு ஓமையாய் புலவர்கள் பகர்வர். நாற்றங்கால் என் வகுப்பறை கூடம் நெருக்கமாய் அமர்ந்து நிறைய கற்பேன். நாற்றங்கால் என் வகுப்பறை கூடம் நெருக்கமாய் அமர்ந்து நிறைய கற்பேன். பல்கலைக்கழகம் பயின்ற பிள்ளைகள் பல துறைகளிலும் மிழுகிற பாங்கு போல் வேரிடம் நட்டதும் செழித்து வளர்வேன். என் வித்தை முழுவதையும் காட்டிட விளைவேன். சிறந்த பெண்களும் நானும் ஒன்றுதான். சிறந்த பெண்களும் நானும் ஒன்றுதான். பிறந்தது ஓரிடம், செழிப்பது ஓரிடம். பிறப்பது ஓரிடம், செழிப்பது ஓரிடம். அன்பு மட்டுமே என் அகராதியில் உண்டு. கலைகள் எனக்கிடை கலந்திருந்தாலும் கருணையோடு அவற்றுக்கும் தலையுரம் தருவேன். அன்பு மட்டுமே என் அகராதியில் உண்டு. பருவ காலங்களில் பூமி பெண்ணுக்கு பச்சை தாவணி நான் தான் தருவேன். பூமி பெண்ணின் பருவ காலங்களில் அவளுக்கு பச்சை தாவணி நான் தான் தருவேன். பறவைகள் எந்தன் விருந்தினர்கள். விளைந்த காலங்களில் அவற்றுக்கு விருந்து வைப்பேன். நண்டுகள் எனது பாசனக்காரர்கள். என் கால் இடை வைத்து அவர்களை காப்பாற்றி வருவேன். மண்புழு எனக்கு மனதுக்கு இசைந்த பணியாள். ஈரம் தந்து அவர்களை இரட்சித்திடுவேன். வளர்த்த வயலுக்கு தலை உரமாக என் வேரை தண்டினை விரும்பி தருவேன். கதிர் அறுத்ததற்கு பிறகு அந்த வேரும் தண்டும் தழையுரமாக போகும். வளர்த்த வயலுக்கு தழை உரமாக வேரை தண்டினை விரும்பி தருவேன். கடினமாய் உழைத்தன காளை மாடுகள். என் நெடிதுயர்ந்த உடலை தின்னத் தருவேன். மாண்புடன் வளர்த்தாரே மனிதர் என்னை. என் மணிகள் முழுவதையும் மொத்தமாய் தருவேன். எந்தன் வாழ்வில் இடைவந்த எவர்க்கும் நன்றி செய்து நலம் விளைத்திடுவேன். நெல் சொல்கிறது, இவ்வுலகில் நல்லவராக ஒரு சிலர் வாழ்கிறார். அதற்கு நெல்லுச்சோறு உண்பதே காரணம். என்றது அம்மணி. மேலும் சொன்னது, என்னை விரும்பும் மனிதரே, என்னை போல் நன்றியிலும் நீங்கள் இருப்பீர்கள் என்றது. திடுக்கென விழித்து விட்டேன். நன்றி உணர்வின் நாயகம் நெல்தான். இந்த நல்ல பொங்கல் தந்தது நெல்தான். இந்த பொங்கலை தந்தது. அதனால்தான் நன்றியோடு ஆக்கி மகிழ்கிறோம் சூரிய பொங்கல். நன்றியோடு ஆக்கி தொழுகிறோம் மாட்டுப் பொங்கல். வருக வருக பொங்கல். அரிசியிட்டால் பொங்குதல் போல் ஆசை கனவுகள் பொங்கட்டும். அச்சு வெல்லம் கரைவதைப் போல் அன்பே மனங்களில் கரையட்டும். முந்திரி திராட்சை ஏலம் போல் முறுவல் மொழிநலம் நிறையட்டும். கட்டுக்கரும்பு காவல் போல் காலக்கடவுள் காக்கட்டும். வாழ்க உலகம் வளம் விளைந்து, வாழ்க யாவரும் நலம் பொழிந்து. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் உளங்களிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். செந்நெல்லை தந்தாலும் நல்ல சொல்லை தந்தாலும் இந்த நாட்டுக்கு பயன் என்பதை நன்கு விளக்கினார் அருமை கவிஞர் ஐயா அவர்கள். இதை கடைசி கவிதை என்று சொல்லக்கூடாது, நிறைவு கவிதை என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வார்த்தைகள் எல்லாம் தமிழில் நிறைய இருக்கின்றன. கடைசியாக என்று எதுவுமே இல்லை.
நிறைவை பெற்றோம். நன்றி, வணக்கம்.